ஃபர்ஸ்ட் டைம் இன் குக் வித் கோமாளி ஹிஸ்டரி வைல்ட் கார்டுக்காக ஒரு புது கண்டஸ்டன்ட் இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ண போறாங்க. மதுரை முத்தனுக்கு மலபார் ஆண்டி கேட்ட போட்டு வர. நாக்கு தள்ளி போய் ஒருத்தர் சென்ட் ஆஃப் பண்ணா வைல்ட் கார்டுன்னு சொல்லி புதுசா ஒரு பாடியை கொண்டு வரீங்க. என்னது இது? ஜெல்லி. இதை வந்து ஒரு குக்கா சாப்பிட போறீங்க. சாப்பிட்டா உள்ள ஒரு கார்டு இருக்கும். காட்டு பயலே. பத்தேங்க பத்தேங்க. GRB மற்றும் பிரீத்தி அல்கோர் சிம்னி வழங்கும் குக்கு வித் கோமாளி சீசன் 2 பவர்ட் பை யாஸ்லர் இட்டானா.